வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரவி எலக்ட்ரானிக்ஸ் மடக்குறிச்சி. இப்போ நான் இந்த அசம்பிள் பண்ண போகிற ஆம்பிளிஃபையரில் ஹம் நாய்ஸ் இல்லாமல் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ செட்டு ஆனில் தான் இருக்குது. இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கையில் இதில் பார்த்தீங்கன்னா பேஸு ட்ரிபிள் ரெண்டு எல்லாம் மேக்ஸிமம் வச்சுட்டாங்க. வால்யூம் மட்டும் குறைச்சிருக்கிறேன். ஸோ இடையில எந்த நாய்ஸுமே இல்லை. இப்போ லோவாக இருக்கையில் கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணுறேன் பாருங்கள். இதோ இப்போ நான் பாஸ் பண்ணி கூட பார்த்தீங்கன்னாக்கா இடையில எந்த ஹம் நாய்ஸ் எதுவுமே இல்லைங்க. இப்போ செட்டு ஆனில் இருக்குது. ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறேன். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே இப்போ பாருங்க, இதோ மேக்ஸிமம் ஃபுல் வால்யூம் வச்சுட்டேன். ஓகேவா? அதான் ஃபுல் வால்யூம்ங்க. இதை வால்யூம் லோ பண்ணுறேன். ஈவன் இந்த ஃபுல் வால்யூம் கூட உங்களுக்கு எந்த நாய்ஸு எதுவுமே வராது. இப்போ இந்த செட்டு ஆனில் இருக்கா அப்படிங்கிறதே டவுட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஆன்லேயே இருக்குது. ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறேங்க. இதை இப்போ நான் அப்படியே பாஸ் ரிலீஸ் பண்ணுற பாருங்க. ஸ்பீக்கர் ரொம்ப வால்யூமாக இருக்கும். ஸோ எந்த ப்ரிப்பரேஷன் பண்ணையிலையும் ஃபஸ்ட்டு அந்த ஹம் நாய்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. மேக்ஸிமம் இந்த ஹம் நாய்ஸு மினிமைஸ் ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள். எவ்வளோ தூரம் நான் மினிமைஸ் பண்ண முடியுமோ. ஆக்சுவலாக என்னுடைய பார்வையில் 0% ஹம் நாய்ஸே இல்லாமல் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணோம்னா இந்த மியூசிக்கில் வர சின்ன மியூசிக் கூட கஸ்டமருக்கு தெளிவாக கேட்கும். இதை பாருங்கள். ஜஸ்ட்டு இப்போ நான் 12 வோல்டேஜ் 3 ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பேஸு ட்ரிபிள் எல்லாமே ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். பட் வச்சுருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹம் நாய்ஸுங்கிற மேபி என்னை பொறுத்தவரை 0%ஆக இருக்கும். பட் சில டைம் 100% இல்லாமே செய்ய முடியுமாங்கிறது சம்டைம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கலாம். பட் இருந்தாலும் எர்த்திங் கனெக்ஷன்லாம் ப்ராப்பராக கொடுத்து ஒரு பிளானிங்கோடு நம்ம ஒயர் கனெக்ஷன் பண்ணையில் மேபி ஒரு 90 to 100% குறைக்கலாம். பாருங்க, பாஸ் பண்ணிட்டேன். இப்போ எந்த சத்தம் இருக்காதா? இப்போ நான் இந்த ரிமோட்டை போடுற இந்த சத்தம் தான் உங்களுக்கு கேட்குங்க. எல்லாத்துக்கும் மேலே இதை பாருங்க, வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஃபுல் வால்யூம் வச்சுட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா செட்டு ஆனில் இருக்குங்க, பாஸ் இருக்குது. ஃபுல் வால்யூம் வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு இப்போ நான் இதை போடுற இந்த டெஸ்டர் போடுற இந்த சத்தத்தை நீங்கள் கேட்க முடியுத ஒழிய என் செட்டில் இருக்கிற ஹம் நாய்ஸுங்கிற மேக்ஸிமம் 99% வராது. ஸோ இப்படி இருந்தாவே அந்த குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதை இப்போ பாஸ் பண்ணுறேன், இப்போ ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் எந்த செட்டு அசம்பிள் பண்ணி இந்த ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஹம் நாய்ஸ் ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் ரெடியூஸ் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ. பாய். see you again. பாய். Anyway, thanks for watching my video, friends. Thank you.